Hi friends, welcome back to my channel. நமக்கு வந்து ஆம்லெட் போட கஷ்டமா இருக்கா அப்படினா இதை வந்து ட்ரை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அடுப்புல வந்து தோசைக்கல் வச்சிட்டு கொஞ்சமா எண்ணெய் ஊத்திடுங்க. எண்ணெய் ஊத்திட்டு ஒரு முட்டையை அடிச்சு ஊத்திடுங்க. முட்டையை அடிச்சு ஊத்திட்டு அது மேலே பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து நம்ம வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம். அதையும் இதில் போட்டுடுங்க. மேலே கொஞ்சமா சால்ட் போட்டுட்டு கூடவே வந்து பெப்பர் பவுடர் போட்டுடுங்க. பெப்பர் பவுடர் போட்டுட்டு இது வந்து ஒரு சைடு வந்து ஃபுல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். எனக்கு பாத்தீங்கன்னா திருப்பி போடும்போது லைட்டா வந்து பிஞ்சிட்டு ஆனா வந்து டேஸ்ட் பாத்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. இத அப்படியே திருப்பி போட்டுடுங்க. இவ்வளவுதான். இப்போ நம்ம வந்து ஆம்லெட் பண்ணனும்னா ரொம்பவே ஈஸியா வந்து இத வந்து ரெடி பண்ணிரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. Thanks for watching.